கண்டு 70 கீரி எடுத்து வந்திருக்கு. நாங்களே கடற்கரைக்கு போய் எடுத்து வந்த 70 கிலோ கீரி மீன் சுத்தமான தேங்காயில் நல்லா பொரிச்சு போட்டு காரசாரமாக நல்லா குழம்பு வச்சு காட்டுறோம். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். எங்களோட ஊரில் இதுக்கு பேர் கீரி மீன், உங்களோட ஊரில் என்ன பேருன்னு கமாண்டில் சொல்லுங்க. வாங்க சமைச்சு சாப்பிட்டு பார்ப்போம். தம்பி கீரி மீன் அப்படியா வெட்டி கழுவி எடுத்தா பொரிச்சு சமைச்சது சமந்தான். நல்லா சினரிக்காம்பி 2 நாள் விட்டு தான் குஞ்சு வரைக்கும் மதுரங்குழி கற்றுதானே மதுரங்குழி. எங்கண்ணா இந்த தேஜி பழம் உங்களை விட்டானா அஞ்சே தேஜிக்க போயாது என்ன கொஞ்சம் கீரி மீன் நல்ல மெதுமையான மீன், அதுக்கு தேசி புளி விட்டு பொரிச்சு எடுத்தாதான் உடையாது மீன், நல்லா உடையாம இருக்கும், நல்ல ருசியா இருக்கும். அதோட தேசி புளி விட்டா நல்ல ருசியாகவும் இருக்கும். அரைச்செடுத்த உப்புத்தூள், இடிச்செடுத்த மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு பிரட்டி எடுப்பான். நல்லா கலர் எடுங்க அம்பி. மீனுக்கு அப்புறமாய் மீனை உடைக்காமல் அப்படி மெதுவாக பிரட்டி எடுங்க. இதுக்கு கிடக்க மீனெல்லாம் எடுத்து பிரட்டுங்க. நல்லா உப்பு புளி சேருங்காட்டிலும் கொஞ்சம் ஊற வச்சு எடுப்போம். கழுவி அழகி மீன் பொரியலுக்கு சட்டியே வைப்போம். சரி எடுத்து வைங்க. சுத்தமான தேங்காய் எண்ணெய்.
நல்ல சூடாயிட்டு எண்ணெய் போட்டு எடுத்து வா. இந்த மாதிரி வரி கட்டுறீங்க. கீரி மீனை பொறிச்சு எடுத்தாச்சு. வாங்க குழம்பு வச்சு காட்டுறேன். மிளகாய் தூள், தேவையான அளவுக்கு தண்ணி. நம்ம தூளை நல்லா கரைச்சிடும். கரைச்செடு தம்பி, கரைச்செடு. தேவையான அளவுக்கு உப்பு கல் சேர்த்துக்கொள்ளும். அரிஞ்செடுத்த வெள்ளை பூண்டு, அரிஞ்செடுத்த பெரிய வெங்காயம், வெட்டி எடுத்த தக்காளி பழம், ஒரு கொதிக்க விட்டு பொரிச்சு வச்ச கீரி மீனை சேர்த்துக்கொள்வோம். கறி நல்லா கொதிச்சு பொரிச்சு வச்ச கீரி மீனையும் சேர்த்துக்கொள்வோம். நல்ல நடுவம்பி கொஞ்சம் தின்னு கெடுங்க சார். தேங்காய் பால், தேசிப்புளி மீனுக்கும் சேர்த்திருக்கி கறிக்கு கொஞ்சம் நம்ம தேவையான சேர்த்துக்கொள்வோம். மூடியே இப்போ ஒரு கொதி கொதிக்கட்டும். பொரிச்சு வச்ச கீரி மீனோட நல்ல குழம்பானமும் சேர்ந்து பிடிச்சிது. அதோட சிரிஞ்சதையும் கருவேப்பிலையும் சேர்த்து
குழம்பு வாசனை சும்மா தூக்குது. அதோட கொஞ்சம் கடுகையும் சேர்த்து கறி இறக்கி எடுப்போம். தரமான கீரி மீன் குழம்பு இருக்கு. வாங்க ஒரு குட்டி பிடிப்போம். சோத்த படுங்க நான் சாப்பிடுவோம். இப்போ நான் சாப்பிடுவோம்டா வந்து. ஜம்முன் மீன் குழம்பு சட்டப்படிங்க. நல்ல வாசனையாக இருக்கு. பொரிச்சு போட்டு ஆக்குறது கீரி மீன் சட்டப்பாடி இருக்கு. நல்ல ருசியாக இருக்கு கறி. செம்மையா இருக்கு. வாசனை எப்படி இருக்கோ அத மாதிரி கறியும் அந்த மாதிரி. பொரிச்ச மீனும் கறியும் எப்படி சேர்ந்து இருக்குன்னு பாருங்களேன். கீரி மீன் குழம்பு அந்த மாதிரி தான் இருக்கு. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க எப்படி. எல்லாரும் எங்க வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. மறக்காம பண்ணிடுங்க.